வெல்கம் டு எவ்ரிதிங் இஸ் ஹியர். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற டாபிக் இங்கிலீஷ் லேர்னிங். இன்றைக்கி நம்ம அனிமல்ஸோட நேமும் அதோட குட்டிகளோட நேமும் இங்கிலீஷில் என்னென்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேட் அண்ட் கிட்டன், கேட் அண்ட் கிட்டன். பிக் அண்ட் பிக்லெட், பிக் அண்ட் பிக்லெட். சீப் அண்ட் லேம்ப், சீப் அண்ட் லேம்ப். கோட் அண்ட் கிட், goat and kid. Lion and cub, lion and cub. Hen and chick, hen and chick. Cow and calf, cow and calf. Horse and foal, horse and foal. Duck and duckling, duck and duckling. Dog and puppy, டாக் அண்ட் பப்பி. மாதிரி நிறையா யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு எவ்ரிதிங் இஸ் ஹியர் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.